வணக்கம் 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 நண்பர்களே. நான் பூபதி சுந்தர்கோட் ஃப்ரம் இப்போது நம்ம ஒரு கஸ்டமர் குடியாத்துலேருந்து வந்திருக்காரு. அவருக்கு ஒரு ஆடு விற்பனை இன்றைக்கி பாருங்க. ஒஸ்மனாபாதி பியூர் கருப்பு ஒஸ்மனாபாதி. ஸோ நம்ம குடியாத்துலேருந்து கஸ்டமர் இன்றைக்கி ஒரு சேல்ஸுங்க. ஸோ அதை உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்ட்டு. ஸோ இந்த மாதிரியான குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள் கறிக்கு ஃபஸ்ட்டு மெயினாக நம்ம வளர்ப்பு குட்டிகள் தான் பண்ணுறோம் நண்பர்களே. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒஸ்மனாபாதி கருப்பு குட்டிகள். அவர் 3-4 மாதம் வளர்த்து அவர் குலதெய்வத்துக்கு நேர்த்தி கடனுக்காக வாங்கிட்டு போகிறாரு. ஸோ உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்ட்டு பாருங்கள் நண்பர்களே. தேங்க்யூ வெரி மச் நண்பர்களே.